Hi, this is Babita Meghraj from Bubby's Instant Kitchen. இன்னைக்கு நம்ம hot and sweet chicken wings restaurant style வீட்ல சிம்பிளா எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். Hot and sweet chicken wings செய்யறதுக்கான ingredients என்னென்னன்னு பார்க்கலாம். Chicken half kilo, 1 lemon, ginger garlic paste, soya sauce, sugar, chili powder, pepper powder, salt, oil, turmeric powder. இப்போ pan நல்லா ஹீட் ஆயிடுச்சு. நம்ம குயிக்கா இன்ஸ்டன்ட்டா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். 3 டீஸ்பூன் sugar ஆட் பண்ணிக்கலாம். sugar ஆட் பண்ணிட்டு அதை caramelize பண்ணிக்கணும். sugar லைட்டா caramelize ஆகுது ஆயில்ல. இப்படி அது மெல்ட் ஆகி caramelize ஆன உடனே ஸ்டவ் ஸ்லோ பண்ணிட்டு chicken ஆட் பண்ணனும். half teaspoon ginger garlic paste add பண்ணிக்கலாம். ginger garlic paste add பண்ணிட்டு கொஞ்சம் turmeric powder, தேவையான அளவுக்கு salt. இப்போ அது sugarல chicken நல்லா கோட் ஆயிடுச்சு, caramelize ஆயிட்டு. இப்போ நம்ம ginger garlic paste, salt and turmeric போட்டுட்டு நல்லா அதை வந்து saute பண்ணனும். ginger garlic paste, salt, turmeric powder போட்டுட்டு ஒரு 3 minutes நல்லா இத வந்து ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்படி caramelize ஆகி வந்த உடனே chili powder 1 spoon, pepper powder 1 spoon, half lemon juice, soya sauce 2 spoons எல்லாம் ஆட் பண்ணிட்டு நம்ம ஃப்ரை பண்ண போறோம். எல்லா இன்கிரிடியன்ட் ஆட் பண்ணிட்டு 1 minute அப்படியே நல்லா mix பண்ணிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிருங்க. ஹாட் அண்ட் ஸ்வீட் chicken wings ரெடி ஆயிடுச்சு. 10 minutesலயே இத குக் பண்ணிடலாம் நீங்க. இப்போ நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். It's so tender cooked, hot and sweet, ரொம்ப ஸ்பைசியாவும் ரொம்ப டேஸ்டா இருக்கு. 10 minutesல நீங்க குயிக்கா இத சமைச்சிரலாம். Please do try at home. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பா என் சேனல் subscribe பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Take care, bye.